கைஸ் இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜூமின் ஆப்பில் வந்து ஆர்டர் பண்ணால் எப்படி வரும்ன்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன ஆர்டர் பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ளிப்கார்ட் கவர் எப்படி வருமோ அந்த மாதிரி தான் வந்துச்சு. உள்ளே வந்து ப்ரௌன் கலர் அட்டையில் போட்டு அழகாக ஸ்லோகன் மாதிரி போட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த அட்டையும் பிரித்து பார்க்கும்போது அந்த அட்டைக்குள்ளே ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு ஃபோட்டோஸ் வச்சுருந்தாங்க. 24 ஃபோட்டோ. அது ஃபோட்டோ உடையாமல் இருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு கட்டை மாதிரி சின்ன அட்டை மாதிரி ஸ்ட்ராங்காக வச்சு கொடுத்துருந்தாங்க. இது இப்படி தான் இருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு அதை பிரிக்கும் போது உள்ளே 24 ஃபோட்டோஸ் இருந்துச்சு. அதில் ஒரு 2 ஃபோட்டோ தான் நான் விஜய் ஃபோட்டோ 2 ஆர்டர் பண்ணியிருந்தேன் கூட. அதோட ஃபோட்டோ தான் இப்போ பார்க்குறீங்க. இது வந்து மேட் ஃபினிஷ் நான் ஆட் பண்ணியிருந்தேன். மேட் ஃபினிஷ், க்ளாஸி ஃபினிஷ், அப்புறம் இன்னொரு ஏதோ ஃபினிஷ் இருந்துச்சு. சரி மேட் ஃபினிஷ் ஆட் பண்ணலான்ட்டு நான் கொடுத்துருந்தேன். இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃபோட்டோ பார்க்குறதுக்கு. சைடில் வந்து அந்த ஒயிட் கலர் இது வந்து ஃப்ரேம் மாதிரி இருந்து இந்த மாதிரி அழகாக வந்துருந்துச்சு. எனக்கு சைட்லலாம் ஒயிட் வேணாம், வேறு ஏதாவது கலர் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். இல்லை அங்கே நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்டைல் இருக்குது அந்த ஆப்பில், அதை பார்த்தும் கொடுத்துக்கலாம். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். நான் ஆர்டர் பண்ணது வந்து 4x6 சைஸ் வந்து ஆர்டர் பண்ணேன். 24 ஃபோட்டோ வந்து 249. பட் டெலிவரி சார்ஜே 100 போகிறோம். 249 தான். ஆனால் டெலிவரி சார்ஜ் 100க்கு மேலே வந்துடுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஏதாவது அந்த கூப்பன் மாதிரி இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. அவங்களும் சில கூப்பன் தராங்க, அதையும் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் குறையும். ஃபோட்டோவை எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் க்ராப் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் கொடுத்துக்கோங்க. ஃபோட்டோவை நீங்கள் எப்படி ஹரிசாண்டலாக வச்சுக்கலாம், இல்லை வெர்டிக்கலாக எப்படி வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் அது வரும். இதில் ஒரு 3 ஆப்ஷன் இருக்குதுங்க. ஸ்பீட் டெலிவரி, எக்ஸ்ப்ரெஸ் டெலிவரி, ஸ்டாண்டர்ட் டெலிவரின்ட்டு. அப்படி நான் வந்து இருக்கிறதுல பெஸ்ட்டான எக்ஸ்ப்ரெஸ் டெலிவரி கொடுத்தேன். அப்படி எக்ஸ்ப்ரெஸ் டெலிவரி கொடுத்தும் எனக்கு 6 நாளுக்கு 7 நாள் ஆச்சு. நான் 24ஆம் தேதி கொடுத்துருக்கேன். நீங்களே பாருங்கள். நான் 24ஆம் தேதி கொடுத்தேன். எனக்கு வந்து 30 தான் டெலிவரி ஆச்சு. அங்கே பாருங்கள், டெலிவரி டன் 30th ஜூன் தான். ஸ்டாண்டர்ட் டெலிவரி, ஃபாஸ்ட் டெலிவரி, எக்ஸ்ப்ரெஸ் டெலிவரி, இந்த 3 இதில் நம்ம கொடுக்கும்போது ரேட் இன்னும் ஜாஸ்தி ஆகுது. எக்ஸ்ப்ரெஸ் எல்லாம் போனால் இன்னும் ரேட் ஒரு 30 40 எக்ஸ்ட்ரா போடுறாங்க. சீக்கிரமாக வரத்துக்கே இந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ வந்து எனக்கு நான் நார்மல் டெலிவரியே கொடுத்துக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து அப்படியே தான் இருக்கும். இல்லை ஸ்டாண்டர்ட் டெலிவரி போகிறேன், இல்லை எக்ஸ்ப்ரெஸ் டெலிவரி போகிறேன்னா உங்களுக்கு வந்து கட்டுற அமௌண்ட் வந்து இன்னும் ஜாஸ்தியாகும். சாதாரணமாக டெலிவரிக்கே அவங்க 100 ருபீஸ் கிட்ட போடுறாங்க. இன்னும் இந்த மாதிரி எக்ஸ்ப்ரெஸ் டெலிவரி, ஸ்டாண்டர்ட் டெலிவரினா இன்னும் ஆகுது. ஆனால் ஃபோட்டோவை குறை சொல்ல முடியாது. 24 ஃபோட்டோ கிட்டத்தட்ட அந்த கூப்பன் போட்டு எனக்கு ஒரு 230 அந்த ரேஞ்சில் தான் நான் வாங்கினேன். ஃபோட்டோ பெஸ்ட்டாக இருக்குது. பட் டெலிவரி ரொம்ப எக்ஸ்ப்ரெஸ் டெலிவரி குத்தி எனக்கு 7 நாள் கழிச்சு வருது. அதனால தான் ரிவ்யூ வந்து நான் இந்த மாதிரி கொடுத்து வச்சுருக்கேன். அவங்க எந்த கொரியரில் அனுப்புகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதிலே போட்டிருக்கோங்க பாருங்க. கொரியர்னு போட்டு இகாம் எக்ஸ்ப்ரெஸ், அதில் தான் அவங்க அஃபிஷியலாக பார்ட்னர் வச்சு டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு தடவை போய் ஜூமின் ஆப்பை செக் பண்ணுங்கள், உங்களுக்கே புரியும். நிறைய டைப் ஆஃப் சைஸோட ஃபோட்டோஸ் இருக்குது, மெட்டல் ஃபோட்டோ, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் உள்ளே போய் சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கே பிடிக்கும். ஆப்பை ஒரு தடவை போய் செக் பண்ணுங்கள். உள்ளே நிறைய விஷயம் இருக்குது. நிறைய பெரிய ஃபோட்டோ, சின்ன ஃபோட்டோ, மெட்டல் ஃபோட்டோன்ற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். மெட்டல் ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ யாருக்காவது கிஃப்டாக கொடுக்கணுன்னா கூட நீங்கள் இதில் ஆர்டர் பண்ணி கொடுக்கலாம். விராப் பண்ணி அவங்களே சூப்பராக கிஃப்ட் மாதிரி பண்ணி தராங்க. மறக்காம போய் செக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ்.